லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல் ஆகணும்னா அதுக்கான தரமான எஃபர்ட் போடணும். The result you want to see tomorrow will be based on the effort you put in today. அதாவது இன்னைக்கு நீ போடுற முயற்சி தான் நாளைக்கு வெற்றியா மாறும். இன்னைக்கு நீ எவ்வளோ டெப்தா எஃபர்ட் போடுறியோ நாளைக்கு அவ்வளோ ஹைப்பர் ரிசல்ட் கிடைக்கும். மோர் ஓவர் த ஃபர்ஸ்ட் பாசிபிள் திங் வந்து உன் மேலே நீ நம்பிக்கை வை. ஒரு ஸ்டெப்ல அடி இதுன்னு பயப்படாத. முயற்சி பண்ணிட்டே விடாமுயற்சி பண்ணி வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். பார்க்காத கண்ணும் கேட்காத கதை 1000 சொல்லும். ஆனால் நீ யாருன்னு உன் வேலை நிறுத்தி சொல்லுமா. எப்பவுமே ஒன்று சொல்லுவாங்க, வாழ்றத மாத்திரம் வாழ்க்கை இல்லை, வாழ வைக்கிறதும் வாழ்க்கை தான். உங்க தெரிஞ்ச தொழில இன்னும் 4 பேருக்கு நீங்க சொல்லி உதவி எப்பவுமே கூட இருக்காது. விரும்பி செய்யற வேலை எப்போதுமே உங்களை கைவிடும். நீங்க எவ்வளவு உங்க வேலையை நேசிச்சு பண்றீங்களோ வேலை உங்களை அவ்வளவு you will get up. You have to keep constantly exploring. எது பண்ணனாலும் இன்னைக்கே பண்ணுங்க. நாளைக்கு வந்து பெட்டரா பண்ணிருக்கலாமோன்னு மாத்திரம் மேக்ஸிமம் ஆஃப் பெஸ்ட்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். பை த வே நீ மட்டும் இம்ப்ரூவ் ஆகாத உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணு. மேக்ஸிமம் ஆஃப் எஃபர்ட் போட்டாலே போதும், சக்ஸஸ் பற்றி கவலைப்படவே வேணாம்.